தீரன் சின்னமலை கழுத்து இறுகி கசிஞ்சு போன மூச்சை விட்டு போனால அது உழவுது பாரு. என் மண் அடிமையாயிடக்கூடாது அந்நியனுக்குன்னு, அந்த மண் அந்நியனுக்கு அடிமைப்படக்கூடாதுன்னு தூக்கல தொங்குறான என் பாட்டேன். அந்த மண்ணை இந்த அயோக்கிய போய் வெட்டி விற்கிறான். ஆத்துல மணல் அள்ளி விற்கிறான், மலை அள்ளி விற்கிறான். இப்ப தீரன் போறான் மாதிரி பேரன் போராடுறான். என் பேர் தாத்தன் கேட்டான், நான் என் பாட்டேன் வெள்ளக்காரன் தீரா நீ நாட்டை ஆண்டுக்க, நமக்குள்ள போர் வேணாம். 100 விழுக்காடு வரியில கப்பத்துல நீ 50 விழுக்காடு நாட்டை நிர்வாகம் பண்ணி வச்சுக்கிட்டு 50 விழுக்காடு எங்களுக்கு கப்பமா கட்டுன்ட்டு அவர் சமரசம் செஞ்சிருந்தா, உங்களை மாதிரி வாக்குக்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற ஆளா இருந்தா, அந்த ரத்தம் அவனுக்கு ஓடி இருந்தா எப்படி இருக்கும் பாரு. பேசாம சரிப்பான்னு கட்டிட்டு போயிருப்பாள். நாடு மக்களும் எப்படியா போனா என்னன்னு. ஆனால் அவன் அன்னைக்கு யாரு நாட்டை யாரால எவன்டா அனுமதி கொடுக்கறது? டே யாரா நீ? ஏண்டா இத்தனை பெரிய இன கூட்டத்துல என் நாட்டாள ஒருத்தனும் கூட வட தகுதி இல்லாம போச்சு. வந்தே போனவெல்லாம் ஆளணும்னு நினைக்கிறீங்க, தொலைச்சு பெறுவேன்னா அதுதான் அவன் பேரன் சொல்றேன். இவ்வளவு பெரிய நாட்டை ஆள்றதுக்கு இந்த இனத்தில் பிறந்த ஒரு மகனு கூட வட தகுதி இல்லாம போச்சு. வந்தே போனவெல்லாம் நாட்டை கொடுத்துட்டு 4-3 சீட்டை கட்டி முட்டிக்கால் போட்டு நிக்கிற சொல்லு. அவர் நினைச்சிருந்தா சமரசம் செஞ்சிருக்கலாம். அப்ப என்ன ஆச்சு? மரணத்தை விட மான தமிழனுக்கு மானமே பெரிதுன்னு தூக்குல தொங்குனாண்டா நம்ம பாட்டேன். நமது சின்னம் விவசாயி. விவசாயி சின்னத்திற்கு வாக்களிப்போம், வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளிப்போம்.